Hello everyone, welcome to Daily Real Cooking. இந்த வீடியோவில் அவகேடோ வச்சு ஒரு ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். குவாக்கமோல்னு மெக்சிகன் ரெசிபி அது. சப்பாத்தியோட இல்லைனா ப்ரெட்டோடலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது 10 மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ அவகேடோ இந்தியாவிலையுமே எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. தெரியாதவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அவகேடோ. ஒரு பீஸாக நம்ம வாங்கிக்கலாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் இருந்தும். நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு நம்ம க்ரீனாக இருந்துச்சுன்னா அது கரெக்டான பதத்தில் வரல. நீங்கள் இது மாதிரி ப்ரௌனிஷாக இல்லைன்னா பிளாக் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும்போது வாங்கிக்கணும். அப்போ தான் ரெசிபி கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் தொட்டு பார்க்கும்போது கெட்டியாக இருக்கணும், ஆனால் கலர் இது மாதிரி இருக்கணும். மேலே அது மேலே இருக்க அந்த காம்பை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது விழுந்துடணும். அதுதான் கரெக்டான இதில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். நான் இப்போ தேவையான ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, தக்காளி, மேங்கோ பவுடர், உப்பு. உங்கள்கிட்ட மேங்கோ பவுடர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. காரம் வேணும்னா பெப்பர் பவுடர் இல்லைன்னா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த அவகேடோவை கட் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். உள்ளே இது மாதிரி லைட்டாக ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்கும்போது. இதுவே ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெசிபி கரெக்டாக வராது. அதுவே பிளாக்காக இருந்துச்சுன்னா கெட்டுடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட்டு சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியில் இருக்க ஸ்கின்னை எடுத்துருங்க. எப்பயுமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். நம்ம உள்ளே இருக்க ஃப்ளஷ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு அவகேடோ 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போது நான் இதை ரெண்டு இது நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். ரெண்டையும் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஒன்று மிக்ஸி ஜாரில் போட்டு மேஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃபோக்கை வச்சே மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதோட மிக்ஸ் பண்ணிவிடுவேன். கொத்தமல்லி, ஒரு தக்காளி, மேங்கோ பவுடர், உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ப்ரெட்டோட இல்லைன்னா சப்பாத்தியோடலாம் சாப்பிடும்போது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, விட்டமின் ஈவும் இதில் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் இதில் ஒன்றுனா நீங்கள் இதை செஞ்சோன்னே சாப்பிட்றணும். டைம் ஆக ஆக கருத்துடும், அந்த கலரே சேஞ்ச் ஆகிடும். அதனால் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ண முடியாது. செஞ்சோன்னே சாப்பிட வேண்டியது தான். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இது கெட்டியாக இருக்குது. அந்த மேலே இருக்கிறதையும் ரிமூவ் பண்ண முடியல. க்ரீனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். இது கரெக்டானது இல்லை. ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.